எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் என்னுடைய சேனல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. கவிதை ரிலேட்டடா நீங்க ஏதாவது டாபிக் சஜஸ்ட் பண்ற ஐடியா இருந்தா இதுல நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு திருநங்கதான் மீடியால ரோஸ், யூபில எம்பி ரேவதி, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், சோஷியல் வர்க்கர்ஸ் எத்தனை பேர் சாதிச்சிட்டு இருக்காங்க. எங்களாலையும் சாதிக்க முடியுங்க. சவுண்ட் தம்ப்நெயில் வச்சு கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க கெஸ் கரெக்ட் தான். இன்றைய தலைப்பு திருநங்கை. படிச்சிடலாமா? சுற்றம் கைவிரித்தும் சமுதாயம் நிராகரித்தும், சமுதாயம் நிராகரித்தும், எதற்கும் கலங்காது, எதற்கும் கலங்காது தன்னை நேசிக்கும் பெண் இவள். தன்னை நேசிக்கும் பெண் இவள். எதிர்பார்ப்பு இல்லாத, எதிர்பார்ப்பு இல்லாத யதார்த்த குணம் கொண்டவள். யதார்த்த குணம் கொண்டவள். அன்பிற்கு மட்டும் அடிமையாகும், அன்பிற்கு மட்டும் அடிமையாகும் ஆதிசேஷனின் மகள் இவள். ஆதிசேஷனின் மகள் இவள். பிறப்பாள் ஒரு பாள், பிறப்பாள் ஒரு பாள், உடலாள் இருப்பாள் கொண்ட பெண்மை. உடலாள் இருப்பாள் கொண்ட பெண்மை. எப்பால் என்று, எப்பால் என்று எவருக்கும் எடுத்துரைக்க, எவருக்கும் எடுத்துரைக்க அஞ்சாதவள். எவருக்கும் எடுத்துரைக்க அஞ்சாதவள். இவள் பிரம்மனின் பிழை இல்லை. இவள் பிரம்மனின் பிழை இல்லை. அவர் படைத்ததில் அதிசயம் நிறைந்தவளே, அதிசயம் நிறைந்தவளே திருநங்கை. இப்படிக்கு பவதாரணி.